எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நாளைக்கு गाइस சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காக்கா முட்டை vlogs கண்டிப்பா சப்போர்ட் கொடுங்க गाइस my name is காக்கா முட்டை நான் அச்சன காக்கா முட்டை அவன் பெரிய காக்கா முட்டை ஹலோ KMF மதுரை ரயிலில் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்து மதுரையில் தாங்க இருக்கோம். ஸோ மதுரையில் வந்து என்னோடய சித்தப்பா வீட்டில் தான் இருக்கோம். இங்கே ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட காட்டணும், ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாகவுமே வந்து புறா, அப்புறம் வந்து இந்த குருவி, கிளி சம்திங் எல்லாமே வச்சுருக்காரு. நேரத்தில் நீங்கள் யோசிப்பீங்க இது எல்லாம் தானே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு இவர் வளர்க்குறதுக்காக மட்டும்தான் வச்சுருக்காரு. எதுவுமே வந்து சேல் கிடையாது. அப்போ இவர் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருப்பார்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த புறா, அப்புறம் அங்கே அவர் இங்கே பாருங்கள். இங்கே எவ்வளோ சித்தி புறா இருக்கும்? புறா எத்தனை புறா இருக்கும்? இந்த புறா பாருங்க, இது வந்து அந்த காற்று ஊதி வச்சுக்கிறோம். எனக்கு பிடிச்சதுல இந்த புறா தான் ரொம்ப பிடிச்சது. இது பேர் என்ன பேர் சித்தி, ஏதாவது தெரியுமா? அந்த முடி வந்துட்டு செம்மையாக இருக்கு. இது பாருங்க, இது டிஃப்ரெண்டாக இருக்குது இந்த கிளி. இங்கே இப்போ வந்து அந்த முட்டை போடுறதுக்கு அடை காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். சாரி, குஞ்சு பொரிக்கிறதுக்கு அடை காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி போகிறாங்க. அப்புறம் கோழி எல்லாமே இருக்குங்க. கோழி, ஆடு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளி. இங்கே பார்த்தீங்களா காக்டெயில். ஐயோ, நம்ம உள்ளே வந்தோன்னே எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ஃபுல்லாகவுமே காக்டெல்லு. இங்கே காக்டெல்லு, இங்கேயும் காக்டெல்லு. இங்கே வந்து இது வந்து ஒரு இது பேர் ஏதோ ஒன்று சொன்னாருங்க. இது எல்லாமே வந்து ரேட் ஜாஸ்தின்னு வந்து சொன்னார். பறக்காதீங்க. இது செம்மையாக இருக்குங்க, நல்லா இருக்குல்ல. இது எல்லாமே வந்து இவரே வந்து ரெடி பண்ணி எல்லாமே வந்து இவரே வந்து பண்ணியிருக்காரு. இப்போ இந்த காக்டெயில் வந்து முட்டை போட்டு அடை காத்துட்ருக்கு. நான் இதில் தான் 2 குஞ்சு கேட்டிருக்கேன். நம்ம வந்து அந்த காக்டெயிலோட குட்டி வந்தோடனே எடுத்துக்கலாங்க. அப்புறம் எல்லாமே நாட்டுக்கோழி, சேவல் எல்லாமே வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், கோழி இப்போ தாங்க கோழி குஞ்சு இப்போ தான் இது குஞ்சு பொரித்து ஒரு 1 வீக் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து. இது வந்து வாத்து. அந்த தொட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு இந்த வாத்து குளிக்கிறதுக்காக. இந்த வாத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த வாத்துலாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாத்து, கோழி, இதெல்லாம் வந்து இந்த வாத்தில் வந்து ஒரு 2 வாத்து தவிர மற்ற வாத்து எல்லாமே நான்வெஜ் சாப்பிடுதுங்க. நானே வந்து சிக்கன் போட்டேன், மட்டன் போட்டேன், எல்லாமே வந்து சாப்பிடுது. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஆனால் வந்து வாத்து வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுங்கிறது நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இப்போ கோழி கூட வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வாத்து வந்து சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. தலைவனுக்கு எவ்வளோ ஒரு அந்த பேட்ஸு, இந்த பெட்மேன்லாம் வந்து ஆசை இருந்தால் இப்படி ஒரு விஷயம் பண்ணிகிட்ருப்பார். அவர் மேலே காட்டுறேங்க, வீட்டு மொட்டை மாடிக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து புறா கூடு. இப்போ இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிற புறா எல்லாமே வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸ் புறா. இந்த புறா எல்லாமே வந்து கொஞ்சம் கிடைக்கிறது ரேருங்கிற மாதிரி, மேபி காஸ்ட்டு கூட அதிகமாக இருக்கலாங்க இந்த புறா எல்லாமே. அதனால தான் இது எல்லாமே வந்து கூண்டுக்குள்ளே வச்சுருக்காரு. மற்ற புறா எல்லாமே பறந்து எடுத்தாங்க இருக்கும் மேலே.
ஆனால் அது பறந்துச்சா கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்துடும். இதெல்லாம் வந்து பறக்க விட்டுனா யாராவது பிடிச்சிட்டு போயிடுவாங்க. புறா காட்டுறேன். அங்கே ஒரு புறா நிற்கிது, மேலே பார்த்தோன்னா தெரியும். அப்புறம் இந்த ஓட்டு மேலே நிற்கிது பாருங்கள். இங்கே இருக்கா? இதில் வந்து நார்மல் புறா அந்த அங்கெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆடு பார்க்கலாங்க. ஆடுலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டான ஆடு ஒன்று இருக்குது, அதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு ஆடு இருக்கான் பாருங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா சைட்லேயே பாருங்களேன் குட்டியாக தாங்க இருக்குது. இந்த ஆடோட வளர்ச்சி அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்போ வந்து இது வந்து கன்சீவாக இருக்குது, குட்டி போட போகுது. எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சி. அதாவது ஆடுலேயே வந்து கொஞ்சம் இது நார்மல் வெரைட்டியாக இருக்குது. எனக்கு இன்னொரு ஆடு இதில் இன்னொரு ஆடு காட்டுறேன் பாருங்கள். ஆரஞ்சு முட்டாய். இங்கே எவ்வளோ ஆடு இருக்குன்னு. இது எல்லாமே வந்து இவங்களோட ஆடு தாங்க. இங்கே இருக்கான் பாருங்க அவன். எப்படி தலைவனை பார்த்தீங்களா? தாடியெல்லாம் வச்சு பயங்கரமாக இருக்கான். வாடா இங்கே பாருங்க. மேலே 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 பாரு. அவன் கேமரா வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. ஏய் மேலே பாரு. இப்போ சைடில் பார்த்தீங்களா? எனக்கு கூட தாடி வளர மாட்டேங்குதுங்க, இவனுக்கெலாம் தாடி வளர்ந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க வளருது. இது பாருங்கள், ஹைட்டு வந்து கம்மி தான். இப்போ இந்த ஆடை பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது, அது எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்கு நெக்ஸ்ட்டு மேலே போய் பார்க்கலாம். அங்கே தெரியுது பாருங்கள் ஓட்டு மேலே, அதான் புறா கூடு. புறா மேலே போகும்போது கொத்திடக்கூடாதுங்க. வெயில்னா சரியான வெயில். பகலில் என்னென்னா வெயில் அடிக்குது, சாயங்காலம் என்ன மழை வந்துடுது. இங்கே பாருங்கள், இவ்வளோ புறா உட்காந்துருக்கு பாருங்கள். இது வந்து புறாவோட கூடு, அதாவது நார்மல் புறா இருக்குது பார்த்தீங்களா, அதோட கூடு. இந்த புறா எப்படி ஒரு 20-30 இருக்குன்னு நினைக்கிறேன், 50க்குள்ளே இருக்குங்க. ஸோ ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் எங்கன்னா வந்து கோயம்புத்தூர் தாங்க போகிறோம். ஆக்சுவலி வந்து 3 நாள் ஆச்சு. நான் வந்து 2 நாள் ட்ரிப்பு தான் பிளான் பண்ணி வந்தேன், பட் ஆனால் 3 நாள் ஆயிடுச்சு. ஸோ ஓகே கைஸ், நான் வந்து அடுத்த விளாகில் போகும்போது நம்ம டீட்டெயிலாக பேசிகிட்டே போகலாம். பாய், வாங்க வண்டி ஓட்டலாம். இங்கே பாருங்க, குட்டி போட்டு எப்போ சித்தி போட்டுச்சு? இப்போ தான் போட்டுச்சா? 10 நிமிஷம். கைஸ், இப்போ வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. நேராக வந்து இனி கோயம்புத்தூர் தான் போக போகிறோம். கோயம்புத்தூர் கிளம்பி விட்டோம். அந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா, நான் காலைல தாங்க சொன்னேன் இந்த ஆட்டுக்குட்டி வந்து குட்டி போட போகுதுன்னு. பார்த்தா இன்றைக்கே வந்து போட்டுருச்சு. நான் வந்து ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படின்னு நினச்சேன், பட் ஆனால் இப்போவே வந்து போட்டுருச்சு. நான் இவ்வளோ நேரம் காலைல நம்ம வீடியோ எடுத்தோம்ல, அப்போ இருந்து வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இது வந்து குட்டி போடும், அப்போ வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக இப்போ தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து அதுக்குள்ளே குட்டி போட்டுருச்சு. சரி ஓகே காய்ஸ், நான் வந்து கொஞ்சம் அவுட்ரு போயிட்டு வந்து உங்களுக்கு vlogல வரேன்.